அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ரெசிபி சேனல் செய்யப்பட்ட சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்துட்டு சண்டே குக்கிங் விழாக நம்ம பார்க்க போகிறோங்க. சண்டேயில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து என்ன டிசைன் சொல்லி நம்ம பார்க்கலாம், வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து புரட்டாசி ஸ்டார்ட் பண்ணுறதுனால வந்துட்டு நம்ம வீட்டில் நான்வெஜ்லேயும் கிடையாது, ஒன்று வெஜிடேரியன் மட்டும்தான். அந்த வெஜிடேரியனை வந்துட்டு எவ்வளோ சுவையாக டிஃப்ரெண்டாக செய்யணும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்துட்டு ஒவ்வொரு விதமான நம்ம குழம்பு, பொரியல், சாப்பாடு, ரசம் சொல்லி நிறைய வைக்க போகிறாங்க. அது ஒவ்வொன்றும் பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம சேனல் இதை நீங்கள் ஃபஸ்ட் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு கார குழம்பு வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறோங்க. அதுக்காக வந்து மண்சட்டி யூஸ் பண்ண போகிறேன். மண்சட்டி வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வந்து அட் டைமே பண்ணிக்கலாம். நமக்கு வந்து டைம் வந்து சீக்கிரம் மிச்சமாகும். அதுக்காக நான் இன்றைக்கி செய்கிறதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேங்காயில் செய்ய போகிறேங்க. தேங்காய் சேர்த்து செஞ்சோம்னா நமக்கு வந்து செமையாக இருக்கும். ஒரு 4 குழிக்கரண்டி வந்துட்டு காரக்குழம்புக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதே பக்கத்தில் வந்துட்டு அதே 4 குழிக்கரண்டி வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து ரெண்டுமே நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. காரக்குழம்புக்கு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் வந்து நல்லா செவக்கட்டும். அது கூடவே வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்ந்தது அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்ந்தது வந்துட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு வந்து நல்லா வந்து வெடிக்கணுங்க. ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்குங்க. அந்த பூண்டு போட்டு நல்லா வதக்கலாம். காரக்குழம்புக்கு இந்த பூண்டு வந்து நல்லா வந்துட்டு கொஞ்சம் கலர் மாறட்டும். அங்கேயும் வந்து பார்த்து நமக்கு வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்து கடுகு வெடிச்சிருச்சுங்க. உப்பு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. அது கூடவே வந்துட்டு பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பச்சை மிளகா வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்குங்க. அதையும் போட்டுக்கலாங்க. அது நல்லா வதங்கட்டும். நல்லா கலர் மாறணும். அப்போ தான் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் நமக்கு செமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இதில் வந்துட்டு பூண்டு வந்து நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்துட்டு கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி எடுத்துக்கலாங்க. அப்புறம் காரக்குழம்புக்கு நல்லா இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. காரக்குழம்புக்கும் போட்டுக்கலாம். அதேமாரி வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியலுக்கும் போட்டுக்கலாங்க. காரக்குழம்புக்கு வந்துட்டு தக்காளி பழம் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காரக்குழம்புக்கு வந்து தக்காளி பழம் எடுத்து அரைச்சி போட்டுக்கலாங்க. நான் வந்துட்டு ஒரு 6லேருந்து ஒரு 7 தக்காளி பழம் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அரிஞ்சு போட்டோம்னா தான் நமக்கு வந்து மிக்ஸில் வந்து நல்லா நைஸாக அரையும். அதுக்காக தாங்க. இப்போ நமக்கு அந்த காரக்குழம்புக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு 3 பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாங்க. நான் பச்சை மிளகா வந்து முழு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். நான் இது அப்படியே இருந்து வதங்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொடியை கட் பண்ணி வச்சுருக்குது. இது வந்து நல்லா தனியாக அலாசி எடுத்து வச்சுருக்குங்க. இது வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நம்ம வந்து இந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வந்து பரட்டி விட்டுடலாங்க. மேலே இருக்கிற வெங்காயம், மிளகாயெல்லாம் வந்துட்டு மேலே வர மாதிரி. தண்ணி வந்து உப்பு ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு இது இருக்கிறதுலேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம தக்காளி வந்து நல்லா அரிஞ்சு போட்டாச்சுங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு சைஸுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை கட் பண்ணியிருக்கு. இதை வந்து நம்ம போட்டு தண்ணி எதுவும் விட வேண்டாங்க. நல்லா சந்தரம் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்க, நமக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து கல்லுப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கல்லுப்பு போட்டு மஞ்சள் வந்து போட்டு நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இது நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து மூடி விட்டுடலாங்க. அதுக்கு இருக்கிற தண்ணியிலே வந்து நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், காரக்குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா செவக்க வதக்கி எடுத்தாச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிற அந்த தக்காளி, வெங்காயம் அந்த பேஸ்ட் வந்து இதை ஊற்றிக்கலாங்க. இந்த காரக்குழம்புக்கு வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தூள் வந்துட்டு ஒரு
1.25 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் வந்துட்டு இது வந்து நான் 1/2 ஸ்பூன் காட்டி வந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து காரம் இருக்காது, ஒன்று கலருக்கு மட்டும்தான். இது வந்து தனி மிளகாய் தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு வந்துட்டு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா வந்து கொதித்து அந்த தக்காளியுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டோம்னா தான் வந்து நமக்கு வந்து காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை வந்துட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடறேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு இந்த காரக்குழம்பு வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து இதனுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக நல்லா வெளியே போகட்டுங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அந்த காய்கறியை அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ காரக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த காய் வேணும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எதுவும் போட்டு நம்ம செய்யலாம். நம்ம கத்திரிக்காய் போட்டு செய்யணும்னா கத்திரிக்காய் போட்டு செய்யலாம். வந்து 4 பெரிய கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவும் அரிஞ்சுக்குங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப பொடியை கட் பண்ணால் அப்புறம் கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக அரிஞ்சிக்கணும். குழம்புல வந்து அப்படியே கத்திரிக்காய் இருக்கும். இப்போ கட் பண்ண கத்திரிக்காயில் வந்துட்டு தண்ணியில் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது கலர் மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்துட்டு நமக்கு அந்த தண்ணி தொளிச்சிலே வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. அந்த எவ்வளோ முட்டைக்கோஸ் இருந்துச்சு நமக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த தண்ணி தொளிச்சதுலேயே அந்த ஹீட்லேயே பாருங்கள் எப்படி நல்லா வந்து வதங்கியிருக்குது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. அப்புறம் நம்ம தேங்காய் தூவி இறக்கிட்டோம்னா நமக்கு முட்டைக்கோஸ் பொருள் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு இந்த காரக்குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ காரக்குழம்பு வந்து பார்க்க செமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வந்து மண்பானை ஹீட்டுக்கே வந்துட்டு அது ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த ஹீட்டுக்கு நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து என்ன பண்ணிவிட்டேன், நான் சாப்பாடு வந்துட்டு வச்சுட்டுங்க. சாப்பாடு வந்து நல்லா விசில் வரட்டும். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து வாழைக்காய் வந்துட்டு தோல் வந்து சீவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நார் உரிச்சுக்குங்க. ஃபுல்லாக எல்லா நாளும் உரிச்சிட வேண்டாம், லைட்டாக மட்டும் நார் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி போட தேய்க்கிற கட்டி இருக்கும். அந்த கட்டியில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து வாழைக்காய் வந்து பெருசாக இருந்தங்காட்டி நான் வந்துட்டு 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இது வந்துட்டு நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள் நல்லா மெலிசாக சீவி எடுத்துருக்குறேன்னு. இது மாதிரி வந்துட்டு எல்லா வாழைக்காயும் வந்து சீவி எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்துட்டு எல்லா வாழைக்காயும் சீவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நான் வந்து இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான் சேர்க்க போகிறேங்க. இப்போ வந்து பஜ்ஜி மாவு வந்துட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பஜ்ஜி மாவில் வந்துட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து ஒரே டைம் ஃபுல்லாக ஊற்றிட வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிட்டு பார்த்துட்டு ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. நான் கரைச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், மாவு வந்துட்டு இந்த பக்குவத்துக்கு வந்துட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தோசை மாவு வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயில் ஃபுல்லாக ஒட்டும். இப்போ இந்த வாழைக்காய் வந்துட்டு 2 பக்கம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, எண்ணெயில் போட்டுக்கலாம். கிளி போட்டு 2 பக்கம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு வாழைக்காய் வச்சு புசு புசுன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி பந்தாட்டு இருக்குது. நல்லா எண்ணெய் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு பஜ்ஜி சுட்டு எடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து உளுந்து வடை செஞ்சுக்கலாம். இந்த உளுந்து வடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் குடிக்காமல் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து 1 டம்ளர் உளுந்து எடுத்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ அதுக்கு தேவையான வந்துட்டு 1 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த உளுந்தை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி வந்து தெளித்து நல்லா பந்தாட்டை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி தெளித்து இந்த மாதிரி வந்துட்டு மாவு வந்துட்டு நல்லா பந்தாட்டை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்த மாவு வந்துட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள்,
உளுந்த மாவு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு வந்துட்டு போட்டு அரைச்சோம்னா நமக்கு வந்து தண்ணி விட்டுரும். அதனால் வந்துட்டு மாவு வந்து கலக்கும் போது உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு கை விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து கருவேப்பிலை வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இப்போ வந்து மிளகு வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாங்க. இந்த பெச டைமில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. மாவு வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த உளுந்தோட போடுற வந்து பக்கத்தில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து கையை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து நல்லா முக்கிட்டு இந்த மாதிரி வந்து மாவு எடுத்துங்க. பெரிய வெல்ல ஒரு ஓட்டை போட்டு அப்படியே வந்து எண்ணெயில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி திளி போட்டுடலாங்க. திளி போட்டு 2 பக்கம் செவக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெய் ஒரு துளியும் கூட குடிக்காதுங்க. இப்போ பாருங்கள் ரசம் வைக்கிறதுக்கு நம்ம புளியும் தக்காளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அது வந்து நல்லா வந்து போட்டு கரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறம் வந்துட்டு சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாம் நான் போட்டு நசுக்கி எடுத்து வச்சுருக்கு. தாளிக்கு வந்துட்டு வரமிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ நம்ம ரசம் தாளித்து விட்டுடலாம். ரசம் வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. வடச்சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடச்சட்டி காஞ்சிருச்சுங்க. இதில் வந்துட்டு ஒரு 3 புளிக்கண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு செஞ்சு வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியிட்டோம். அந்த கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டுக்கலாங்க. அதில் இந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி வந்து ஊற்றிடலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா மெதுவோட ரெடி ஆயிடுச்சு. 2 பக்கம் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் நமக்கு மெதுவோட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா பந்தாட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது கூட எண்ணெயே குடிக்கலைங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டு, சீரக, மிளகு வந்து போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து தூளுப்பு வந்துட்டு கரைக்கும் போதே போட்டுங்க. இப்போ நல்லா வந்து நுரக்கட்டின பிறகு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ரசம் வந்து ரெடி ஆகிடுங்க. ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நுர கட்டிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம வீட்டில் வந்து சண்டே விழாவுக்கு வந்துட்டு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணுமோ அதெல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்க, இது வந்து கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கிற காரக்குழம்பு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல். இது வந்து பார்த்திங்கன்னா ரசம். நம்ம வந்து சாப்பிட்டு லாஸ்ட்டாக வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பஜ்ஜி, அதேமாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் மெதுவடை. இதுதான் வந்துட்டு இன்றைக்கி ரெடி பண்ண சண்டே விழாவுங்க. இதேமாதிரி வீட்டில் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.